இன்னைக்கு இம்ரானா கிச்சன்ல ஒரு குட்டியான டிப்ஸ் தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, இப்ப குழந்தைகளுக்கு எல்லாம் ரொம்ப வறட்டு இருமல் வருது. நைட்டு தூங்கும் போதெல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் அளவு நெய்யை எடுத்து ஒரு குழிக்கரண்டில ஊத்திட்டு அடுப்புல காட்டி நல்லா காய்ச்சிக்கிட்டேன். நெய் நல்லா காய்ச்சி சூடேறி அந்த கொதி வர்ற ஸ்டேஜ் வரையும் நல்லா காய்ச்சிக்கணும். காய்ச்சினதுக்கு அப்புறம் சிம்லயே வச்சு காய்ச்சிக்கோங்க. காய்ச்சினதுக்கு அப்புறம் 2 கிராம்பு மட்டும் அந்த காஞ்ச நெய்யுக்குள்ள போட்டீங்கன்னா, அந்த கிராம்பு அப்படியே பொங்கும். அதாவது விரியும். நம்ம போட்ட சைஸை விட கொஞ்சம் டபுள் ஆகும். ஒரு கிராம்பு வெடிக்கவும் ஆரம்பிக்கும். வெடிச்சிருச்சுன்னா மறுபடியும் தூக்கி உள்ள அந்த நெய்க்குள்ளேயே கிராம்பை போட்டுட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் கிராம்பை போடுறோம். அப்படியே வச்சிருங்க. நல்ல நெய் ஆற விட்டு கிராம்பை தூக்கி போட்டுட்டு அந்த நெய்யை மட்டுமே குழந்தைகளுக்கு கொடுங்க. உடனே ரிசல்ட் கிடைக்கும். இது நான் ட்ரை பண்ணேன். எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சது. சரி, உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.